the next day. Good afternoon guys. இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா திருப்பி அதே மல்பி பீச்சுக்கு தான். ஏன்னா சென்ட் மேரிஸ் ஐலண்ட் சொல்லியிருந்தோம்ல, சரி அங்கே போய் பார்க்கலாம். ஸ்டே 1 hour தானா, சரி போயிட்டு அப்படியே பேராகிளைடிங் பண்ணிவிட்டு சரி அதுக்கு ஒரு ட்ரிப்பு முடிச்சிக்கலாம். ரிட்டர்ன் வர நைட்டு 10 o'clock திருப்பி கிளம்பலாம். அதனால் பிளான் பண்ணியிருக்கோம். சிங்கம் மேலே போயிருக்கான், மேலே போய் ஷூ போட்டு வருதா செருப்பு போட்டு வருதான்னு யோசிச்சுட்ருக்கான். சரி முடிச்சிட்டோன்னே கிளம்பிட்டு நான் உங்களுக்கு சென்ட் மேரிஸ் ஐலண்ட் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். ரொம்ப நல்லாலாம் இருக்காது, பட் என்னென்னா நம்ம பாண்டிச்சேரியில் இருக்கல பேரடைஸ் ஐலாண்ட், சும்மா ஒரு மினி ஒரு ஐலாண்ட் மாதிரி அந்த மாதிரி. பட் போட்டில் தான் போகணும். பட் எங்கன்னா அங்கேனா குட்டி போட்டில் போவோம், இங்கே பெரிய போட்டில் போவோம். ஃபன் அண்ட் ஆக்டிவிட்டீஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்க்கலாம், போயிட்டு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸ்டே டியூன்ட் அண்ட் வெயிட் ஃபார் த அப்டேட்ஸ். 2 hours later. ஹாய் காய்ஸ், திருப்பி வந்த இடத்துக்கே வந்துட்டோம். ஏன்னா அன்றைக்கி உங்களுக்கு சீவாக் மட்டும்தான் காட்டணும். இதுதான் அந்த சீவாக், அது வரைக்கும் பாருங்களா. அன்றைக்கி ஃபுல் வீடியோ போட்டல. இப்போ எதுனா சரி அன்றைக்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. லேட் ஆனதுனால சென்ட் மேரிஸ் ஐலாண்ட் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஏன்னா 5 o'clock வரைக்கும் தான் லிமிட். ஏன்னா அந்த ஐலாண்ட் போயிட்டு ரிட்டர்ன் வரதுனால அது க்ளோஸ் பண்ணுறாங்க. அதனால் சரி இப்போ கரெக்டாக எப்போ வந்திருக்குன்னா 2:45க்கு வந்திருக்கோம். டிக்கெட் வாங்கிட்டு போகிறதுக்கு எல்லாமே ஒரு 3:45 ஆகிட்டு அங்கே ஒரு 1 hour ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு வந்துடும். ஒரு 5 o'clock வந்துட்டோடனே பேராகிளைடிங் போயிட்டு இன்றைக்கி பேராகிளைடிங் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். சரி பார்க்கணும். அதுவும் க்ளோஸ் ஆகிடுச்சுன்னா வேறு எங்கே கோவாவில் போய் தான் பேராகிளைடிங் ட்ரை பண்ணோம். பேராகிளைடிங் பங்கி ஜம்பிங் அது நெக்ஸ்ட் ட்ரிப்பில் அங்கே போய் ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். இங்கே கிடைக்கலன்னா பை சான்ஸ் நெக்ஸ்ட் ட்ரிப் அங்கே போகும்போது அங்கே ட்ரை பண்ணுவோம். இப்போ இங்கே போய்ட்டு டிக்கெட் வாங்குறது. இங்கே டிக்கெட் எவ்வளோன்னு சொல்லியிருக்காங்கன்னா மேபி எவ்வளோ சொல்லியிருக்காங்க. கலெக்ட் ஒரு டிக்கெட் டிக்கெட் காஸ்ட் பர் ஹெட் 10 வயசுக்கு மேலே இருந்தால் 300 ரூபா போல், ஒருத்தருக்கு 300 ரூபா. 10 வயசுக்கு கீழேனா 150. ஐ வில் ஷோ இந்த கேமரா. இது இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் போட்டிருக்காங்க, என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் தெரியல. டிக்கெட் வாங்கடா. என்னென்ன டிக்கெட் போட்டிருக்காங்கன்னா டிக்கெட் வில் பி இஷ்யூட். யூ ஹேவ் மினிமம் 30% recover for a trip. Carrying a polyethylene bags or plastic bottles of alcohol 60%. வீக் டேஸ் 10 AM எக்ஸ்பெக்ட் ஆன பர்சன்ட் ரிக்வயர் ஆன் இன்ஸ்ட்ரக்ஷன் மென்ஷன் த டிக்கெட் இன் கன்னடா லாங்குவேஜ் கேடக்கா. இதுதான் சொன்னது. அபவுட் 10னா 300, பிட்வீன் 3 to 10னா 150. பட் என்னன்னா இந்த காஸ்ட்டு கொஞ்சம் அதிகம் தான். பட் என்னன்னா நீங்கள் போய் அங்கே சும்மா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ ஃபேமிலியாக கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக ஒரு போட்டிங் ரைடு போகலன்னா அப்படி போகலாம். இதுதான் நம்ம போக போகிற போட்டு. இந்த போட்டை அந்த போட்டை தரேன். இதுதான் போட்டு எல்லாருக்கும் சேஃப்டி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். சேஃப்டி நம்ம யூஸ் பண்ணிருக்கிறது தான். டிக்கெட் கிளிக்கிறாங்க, அதுதான் சேஃப்டி ஜாக்கெட்ஸ். சேஃப்டி ஜாக்கெட்ஸ் நம்மளும் யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா வேணாம். A few inches later. இங்கே காட்டுற பின்னாடி பாருங்கள். படிப்போம். அங்கே இன்னும் ஒரு 2 போட்டு வருது. 12 seconds later. அவ்வளோதான் காய்ஸ், போட்டு கிளம்பிடுச்சு. கரெக்டாக நம்ம போக எவ்வளோ நேரம் ஆகுன்னா 20 minutes ஆகும். அரௌண்ட் 6.5 kilometers. நம்ம ரைட்டில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா மக்களே, அதுதான் ஷீஷோர், நம்மளோட உடுப்பியோட விலாகோட ஃபஸ்ட்டு வீடியோ. லெஃப்ட் சைடில் இருக்கிறது அதுவும் ஒரு ஷீஷோர் தான். பட் என்னென்னா அதெல்லாம் போக முடியாது, அது ஃபஸ்ட்டு விலாக்லேயே சொல்லிட்டேன். அது போகிறதுனால சுற்றிக்கிட்டு போனோம் நம்ம. இப்போ போட்டில் யார் இருக்காங்கன்னு பார்த்தா ஏதோ ஒரு கேரளா காலேஜ் ஐவி வந்திருக்காங்க. ஐவின்னு சொல்லும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நாங்கள்லாம் காலேஜில் ஐவி கூட போனதே இல்லை. போகலான்னு கோவாவுக்கு பிளான் போட்டோம், அது கொரோனாவோடு முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து வேறு எதுவுமே போகலை. நாங்கள் ஆப்போசிட்டில் ஒரு A few moments later. ஆகும்னா இப்போ 20 minutes ஆகும். ஸோ அந்த 20 minutes போட் வந்துட்டுருக்கு. அது ஃபிஷ்ஷிங் போட்டுன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம யாரை பார்க்குறோன்னா கேப்டன். ஏய்
அவர் பாரு ஜாலியாக ஓட்டிகிட்ருக்காரு. ஆனால் எதுக்கு கண்ணாடின்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அவர் பார்க்க போகிற கடலை ஏதோ ஒரு பொண்ணு வந்தாலும் பரவாயில்ல, சைட் அடிச்சுக்கிட்டு சைட்டு ஷோ ஆஃபுக்காக கண்ணாடி போடலாம். இங்கே கண்ணாடி போடுற அவசியமே இல்லை. தெரியல அவங்க எதுக்குன்னா போட்டுட்ருப்பாங்க. ஆனால் கண்ணாடி அவர் மட்டும் போடல, அவர் கூட இருக்கிற எல்லாருமே போடுறாங்க. அவர் ஜாலியாக கப்பல் ஓட்டையை தமிழ் மாதிரி ஜாலியாக ஓட்டுற காற்று நம்மை அது போல் பாட்டு பாடிக்கிட்டு ஓட்டிகிட்ருக்காரு அவர் பாட்டு. 10 seconds later. இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா இப்போ தான் நம்ம மிட்டுக்கு வந்துட்டோம் கரெக்டாக. ஒரு 7 கிலோமீட்டர்ஸ். ஏன்னா நான் ஃபுல்லாகவே சீயாக போட முடியாது, அதனால் நல்லா இருக்காது. இப்போ அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டு நான் மேலே வந்துட்டேன். சார் நானும் கொஞ்சம் ஓட்டலாம் முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பட் என்னென்னா நின்று இங்கே வேணால் வீடியோ எடுத்துக்கோ அப்படின்னு. கீழே சொன்னல ஐவி வந்திருக்காங்க, ஜாலியாக இருக்காங்க அவங்க, என்ஜாய் பண்ணிட்டு. அதெல்லாம் அந்த ஒயிட் டிஷர்ட் தான் ப்ளே பாய் போல். எல்லா பொண்ணுங்கிட்டே ஃபோட்டோ எடுக்கிறான். வைத்தறிச்சலும் சொல்ல முடியாது, லைட்டாக. என்ன பண்ணுறது, நாங்கள் படித்தது மெக்கானிக்கல், எல்லா பசங்களே. இவங்களாம் எப்படி அந்த ஃப்ரண்ட்டில் போகிறாங்கன்னு தெரில. ஐயோ, நான் இங்கேருந்து நிற்கும் போதே எனக்கு என்ன வருதுன்னா குச்சிடலாமான்னு தோணுது. இப்போ தான் ஒரு போட்டு வருது அந்த சென்ட் மேரிஸ் ஐலாண்ட் முடிச்சுட்டு. பாய். அப்படிங்க இவரும் கிளாஸ் போட்டிருக்காரு ஜாலியாக, டீசெண்டான ஆள் போல். பேசுகிறேன்னு சொல்கிறேங்க, இன்னும் வந்து போயிட்டார். இதுதான் வியூ மக்களே. நம்ம இப்போ எங்கே இருக்கோம்? 11 minutes later. ஃப்ரண்ட் ஆஃப் த போட். இப்போது எங்கே இருக்குன்னா போட்டு ஸ்ப்ளிட் ஆகிடுச்சு, வேறு போட்டுக்கு வந்துட்டோம். அந்த போட்டுக்கு வரும்போது நான் மைக்கு சேஞ்ச் பண்ணதுனால அது எடுக்க முடியல. இப்போ அதுதான் நம்ம வந்த போட்டு. இப்போ நம்ம அந்த இன்னொரு போட்டில் போய்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது 2 போட்டு இருந்ததில்ல, அந்த போட்டோட இன்னொரு போட்டு இது. அதில் தான் நம்ம ஐலாண்டுக்கு போக முடியும். ஏன்னா அந்த போட்டு வந்து மிட்லேன்னு சொல்ல முடியாது, ஒரு 1 கிலோமீட்டருக்கு முன்னாடியே வச்சிட்றாங்க. ஸோ அதனால் எங்கால் ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு ஜும்முன்னு இருக்கார். இவரும் கண்ணாடி போட்டிருக்காரு மாப்பிள்ள, இவரும் கண்ணாடி போட்டிருக்காரு. வியூ நல்லாயிருக்கு. பட் என்னென்னா ஐலாண்டு எப்படி இருக்கும்லான்னு தெரியல. மேக்ஸிமம் ஐலாண்ட் நல்லா இருக்குமா நல்லா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். பட் என்னென்னா போட் ரைடுக்காக இப்போ கேங்காக ஐவி மாதிரி வந்தோன்னா இந்த கேங்காக வரோம், கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் பார்ட்டி பண்ணணும் அப்படின்னா அந்த போட் ரைடுக்கு மட்டும் நல்லாயிருக்கும். வேறு எதுக்கும் எனக்கு தெரியல. ஏன்னா 20 minutes போட் ரைடு, போகிறதுக்கு 20 minutes, வரத்துக்கு 20 minutes, மேக்ஸிமம் 40 minutes கொஞ்சம் ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். அதனால் பாருங்கள் நம்ம போட் எங்கே இருக்குது, ரொம்ப தூரத்தில் இருக்குது, போயிட்டே இருக்குது. போகட்டும் எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். கிட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம இன்னும் கொஞ்சம் தூரத்தில் போயிடுவோம். பாருங்கள்லாம் பப்புள்ஸ்லாம் வருது இன்ஜினில். எவ்வளோ மைலேஜ் தருதுன்னு கேட்கலான்னு நினைக்கிறேன். கேட்டால் திட்டுவாங்க. எதுக்கு? கிட்ட வந்துட்டோம் மக்களே. இப்போ யூட்டர்ன் போட போகிறாங்கன்னு நினைக்கிறேன் ஐலாண்டுக்கு. இது இன்னொரு போட்டு, இன்னொருத்தர் வந்திருக்காங்க போல், அதுதான் யூட்டர்ன் போடுறாங்க. நம்மளும் ஒரு பெரிய யூடியூபராக இருந்தால் இதெல்லாம் கேட்டு சார் நானும் ஒரு ட்ரை பண்ணிட்டா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நம்மளெல்லாம் யாருக்குமே தெரியாது. தெரியலனாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி தான் மக்களே கூட வரது போட்டு. இதில் தான் நம்ம போகிறோம். அந்த போட்டோட ஃப்ரண்ட் வியூ தான் நம்ம போட்டு. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுவும் நான் 2 வீடியோவாக போடுறேன். ஏன்னா இது கொஞ்சம் லென்த்து. போட்டில் வரது 20 minutes, ஸோ அதை கட் ஆஃப் பண்ணி போடணும். வந்துட்டோம் மக்களே. கரை தெரியுதா? அதுதான் சென்ட் மேரிஸ் ஐலாண்ட். ஆனால் மரம்லாம் இருக்குது, சுட்டால் வெயிலாக இருக்கே. ஐயோ, இந்த தனித்தீவில் விட்டுட்டா யாருன்னா என்னை காப்பாற்றி கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்காங்களே எல்லாரும். அதான் யூட்டர்ன் பண்ணுறாரு. போகிறோம். இதுதான் அந்த காலேஜ் ட்ரூப்ஸ் ஐவி கைஸ். ஜாலியாக ஜிகுன்னு இருக்காங்க. என்ன பண்ணுறது, இப்போ தான் மன வருத்தமாக இருக்குது. நம்மளும் காலேஜ் கேரளாலே ஜாயின் பண்ணியிருக்கலாம் போல், ஜாலியாக இருக்கும்.
வாழ்க்கையை தொலைச்சிட்டேனே. ஐயோ, என்ன பண்ணுறது மக்களே, உள்ளே இருக்க மன வருத்தம்லாம் வெளியே வருது. இன்னும் ஒரு 2 மினிட்ஸில் ஐலாண்ட் ரீச் ஆகிடும். எல்லாம் ஜோடி ஜோடியாக இருக்காங்க. ஜோடி ஜோடியாக ஃபேமிலியோடு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த ஐலாண்டு. அவ்வளோதான், இதுக்கு மேலே போகாது போல். எடுத்துருவாங்க. எடுத்துட்டாரு. இறங்கி போங்க. கடல் ராசானா கடல் ராசானா. அவ்வளோதான், இறங்கியாச்சு. இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு போட் ரைட். எங்கால் இறங்குறாரு, ஷூவோடு இறங்குறான். அவ்வளோதான் மக்களே, சென்ட் மேரிஸ் ஐலாண்ட் வந்துட்டோம். ஸ்டார்டிங்கே இதுதான் நாங்கள் வந்த போட்டு. அங்கே இருக்குது அந்த போட்டு, கண்ணுக்கே தெரியல. இதுதான் சென்ட் மேரிஸ் ஐலாண்ட். அந்த படத்துலலாம் ஹீரோயினை கடத்திட்டு போயிட்டு வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி தீவு மாதிரி இருக்குது. தெரில, அந்த தீவாக கூட இருக்கலாம். அங்கே ஏதோ டோக்கன் இருக்குது. கேமராக்கெலாம் டோக்கன் போல். எங்காலும் கேமரா எடுக்கிறான், அதுக்கு வேறு காசு கேட்பானுங்க. என்ன இருக்குன்னு தெரில, அதுக்கு வேறு காசு கேட்பானுங்க. பார்க்கலாம் எவ்வளோ பில் ஆகுதுன்னு. எல்லாம் மென்ஷன் பண்ணுறோம்.